ஹலோ எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஹோம்மேட் பன்னீர் தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் 1 லிட்டர் பால் எடுத்துட்டேங்க. 1 லிட்டர் பால் வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ பொங்குது இல்லையா, இப்போ வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கு இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்துகிட்டு 1/4 டம்ளர் தண்ணியில் 2 ஸ்பூன் வினிகர் போட்டு நான் பன்னீர் ஆக்க போகிறேங்க. லெமன் யூஸ் பண்ணலாம், தயிர் யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி பன்னீர் வந்து வினிகரில் தாங்க பண்ண போகிறேன். பாருங்கள், சாஃப்டான பன்னீர் வந்திருக்கு இல்லையா. இப்போ வந்து கீழே ஒரு தட்டை வச்சுட்டு மேலே ஹோலாக இருக்கிற தட்டை வச்சு அதுக்கு மேலே ஒரு கிளாத் மூடிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்ல பன்னீர், இதில் ஊற்றலாங்க. ஊற்றிட்டு நம்ம கிளாத் வந்து எந்த ஷேப் வேணுமோ அப்படி மோல்ட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு அது மேலே ஒரு தட்டு வச்சுட்டு, தட்டு மேலே வந்து நம்ம எடுக்கிற உரல் இருக்குல்ல சின்னதாக, அதை வச்சுட்டாங்க. வச்சுட்டு ஒரு 2 ஹவர்ஸ் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறமா பன்னீர் வந்து செட் ஆகிடும். அவ்வளோதாங்க, சூப்பர் சாஃப்ட் நம்ம வீட்டில் பண்ண பன்னீர் வந்து ரெடி ஆகிடும். இப்போ நமக்கு என்ன ஷேப் வேணுமோ என்ன சைஸ் வேணுமோ கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ஹெல்த்தியாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.